அடுத்த 2 நாட்களுக்கு கனமழை பெய்யும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள நிலையில் ஜாலி. அப்ப ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் எல்லாம் லீவ் தானா? டேய், ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் மட்டும் இல்லடா, எனக்கு தெரிஞ்சு ஐடி கம்பெனிஸு ஒர்க்கு போகிறவங்க எல்லாத்துக்குமே சேர்த்தா லீவாக இருக்கும். ஓ ஆமாண்ணே. சரி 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 கார்த்தியா, நீ பார்த்துரு, நான் வச்சிடறேன். டே அருண், புட்டா, உங்கள் அம்மா நல்லா சேஃபாக தான் இருக்கா, ஒரு பிரச்சனையும் இல்லை. உங்கள் பாட்டி வீட்டில் தான் இருக்கா, கிராமத்தில். அங்கே சுத்தமாக மழையே இல்லையா. சரி, நீங்கள் 2 பேரும் என்ன பண்ணுறீங்கன்னா, நாளைக்கும் நாளாண்டிக்கும் தேவையான பொருளெல்லாம் போய் கடையில் வாங்கிட்டு வந்துடுங்க. சமைக்கிறதுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்துடுங்க. நான் போய் இந்த கீழ் வீட்டில் சப்போஸ் தண்ணி வந்துச்சுன்னா அந்த பொருளெல்லாம் வந்து டேமேஜ் ஆகிடும்ல, அந்த பொருளெல்லாம் தூக்கி மேலே வச்சுட்ருங்க. நீங்கள் போய் வாங்கிட்டு வந்துடுங்க, சரியா? சரி, ஓகேப்பா, பார்க்கலாம். பார்க்கலாம். இரு ஒரு நிமிஷம். என்னென்னா, பொருளெல்லாம் வாங்கிட்டு காரை வந்து இந்த பிரிட்ஜு மேலே பார்க் பண்ணிவிட்டு நீங்கள் நடந்து வந்துடுங்க, சரியா? பிரிட்ஜு மேலையா? பா, என்ன விளையாடுறீங்களா? ஃபைன் போட்டுருவானுங்க. டேய், ஃபைன் போட்டால் கூட கட்டிக்கலாம்டா. காருக்கு எவன்டா செலவு பண்ணுறது? சப்போஸ் காரு நாசமாக போயிடுச்சு என்னடா பண்ணுறது? நீங்கள் போய் பிரிட்ஜில் நிறுத்திட்டு வாங்க, போங்க. அதுவும் கரெக்டு தான் இல்லை? சரி, ஓகே, நான் நிறுத்திடுறேன். வாடா போலாம். A few moments later. டே புட்டா, இந்தா ஃபோனு. தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டு ஜிபே பண்ணிடு, சரியா? நான் போய் இந்த காரை பார்க் பண்ணிட்டு வந்தேன். ஓகே. A few moments later. அப்பாடா, எப்படியோ ஒரு வழியாக பார்க் பண்ணியாச்சுப்பா. டே புட்டா, என்ன கரெக்டாக வாங்கிட்டியா? அதெல்லாம் பெர்ஃபெக்டாக வாங்கிட்டேன். என்னென்ன வாங்கின காட்டு? டேய், அதான் பெர்ஃபெக்டாக வாங்கிட்டேன்னு சொல்கிறேன். அப்புறம் என்னடா, வாடா போலாம். 2 hours later. என்ன மழை வந்துருச்சா? இன்னும் வரல போலையே. என்னப்பா, என்னமோ மழை வரும், ஃப்ளட் வரும்னு சொன்னாங்க. மழையவே காணா வெளியே. ஆகாவளி நாயே, பாய வச்சு சும்மாவே இருக்க மாட்டியா நீ? என்ன ஆக போகுதோ. A few moments later. டேய், எனக்கு பசிக்குது. இந்த மளிகை சாமான பொருளெல்லாம் வந்து வாங்கிட்டு வர சொன்னால சமைக்கிறதுக்கு, அதை கொடுங்க, நான் போய் சமைக்கிறேன். இதோ இந்த கவரில் தான் இருக்கிறேங்க. மல்லிகை சாமானா? ஐயோ, ஏண்டா, மல்லிகை சாமானம் வாங்கிட்டு வர சொன்னா இந்த கருமத்தை வாங்கிட்டு வந்திருக்கீங்க? பா, இதெல்லாம் நான் வாங்கலப்பா. நான் காலை பிரிட்ஜில் நிறுத்த போயிட்டேன். இந்த ஆகாவளி தான் வாங்கினேன். ஏண்டா, அறிவு கட்டவனே, உனக்கு என்ன வாங்குதுன்னு தெரியல, நான் ஃபோன் பண்ணி கேட்க வேண்டியதானே? ஒரு முக்கிய செய்தி: இந்த வெள்ளத்தில் பாம்புகள் வீட்டுக்குள் வருவதற்கு அதிகமாக வாய்ப்புள்ளது. பொதுமக்கள் அனைவரும் கவனமாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறது. பாம்பெல்லாமா வரும்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்ம 3rd ஃப்ளோரில் இருக்கோம்ல, நமக்கு எதுவும் பிரச்சனை இல்லை. நம்ம ஏதோ கொஞ்சம் வசதி இருக்குப்பா, நம்ம 3rd ஃப்ளோரில் இருக்கோம், நமக்கு எதுவும் ஆகாது. ஆனால் இந்த குடிசை வீட்டில் இருக்கிற மக்கள், இந்த கீழ் வீட்டில் இருக்கிற மக்கள்லாம் என்ன ஆகும்? அப்புறம் இந்த தெரு நாயங்களுக்கெல்லாம் என்ன ஆகும்? இந்த மலையில் வந்து கதவு தட்டுறது? யாராவது உதவி கேட்க வந்துருப்பாங்களா? சீக்கிரம் போய் திறந்துட்டு போ. என்ன இவ்வளோ மழையில் 3rd ஃப்ளோர் வரைக்கும் வந்திருக்காரு, ஆனால் ஒரு சொட்டு கூட நனையல. சார், யார் சார் நீங்கள்? இவருன்ற உனே மாதிரி இருக்காரு.
நான் இயற்கைன்னு வச்சுக்கோங்க. இல்லை உங்கள் எல்லாத்துக்கும் புரியுற மாதிரி சொல்லணும்னா என்ன, கடவுள்னு வச்சுக்கோங்க. நீங்கள் கடவுள்னு நான் எப்படி நம்புறது? நான் உன் உருவத்திலே வந்து நின்றுட்டுருக்கேன், அப்போவும் நீ நம்ப மாட்டேங்கிற. சரி இரு. இப்போ நம்புறீங்களா கடவுள்னு? அப்போ நீங்கள் கடவுள்னா ஒரு சொடக்கு போட்டு இந்த ஃப்ளட்டெல்லாம் ஸ்டாப் பண்ண வேண்டியதானே? தப்பு பண்ணால் தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும். நான் இந்த உலகத்தை மனுஷங்களுக்கு கொடுக்கும்போது என்னென்ன வசதிகள் வேணுமோ அதெல்லாமே தான் கொடுப்பேன். ஆனால் ஒரு சில பேராசை பிடித்த மனிதர்கள்னால இந்த உலகத்துக்கு, அதாவது எனக்கு, நிறையா பிரச்சனைகள் கொண்டு வந்து விட்டுட்டாங்க. நினச்சிருந்தா அரசியல் கட்சிகள் தாராளமாக தடுத்து நிறுத்தியிருக்கலாம், ஆனால் அதை அவங்க பண்ணலை. இதனால் நிறைய அப்பாவி மக்கள், பொதுமக்கள் கஷ்டப்படுறாங்க. அதை பார்க்கும்போது எனக்கும் ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் இப்போ இதை நான் தடுத்து நிறுத்திட்டேன்னா ஃப்யூச்சரில் இன்னும் நிறையா பேராசை பிடித்த மனிதர்கள்னால இந்த பூமிக்கு, அதாவது எனக்கு, நிறையா பிரச்சனைகள் வரும். அப்போ உங்கள் ஃப்யூச்சர் ஜென்ரேஷனால் ஒரு மரத்தை நேரில் கூட பார்க்க முடியாது. கூகுள்லேயும் ஃபோன்லேயும் லேப்டாப்லேயும் கம்ப்யூட்டரில் மட்டும்தான் பார்க்க முடியும். இப்போ நடக்கிற ஃப்ளட்டை பற்றி நான் வரேன். உங்களோட வாயை மூடிக்கிட்டு தண்ணி குடிக்க சொன்னால் உங்களால் குடிக்க முடியுமா? முடியாதுல்ல. சப்போஸ் உங்களோட வாயையும் மூடிக்கிட்டு தண்ணியும் உங்கள் மேலே ஊற்றினா என்ன ஆகும்? தண்ணி ஃபுல்லாக எல்லா பக்கமும் சிந்தும். கரெக்டாக? இப்போ அதுதான் இங்கே நடந்துகிட்ருக்கு. இந்த ஃப்ளட்டுக்கெல்லாம் காரணம் பெரிய பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், பெரிய பெரிய பில்டிங், அப்புறம் இந்த குளம் ஏரியிலலாம் பிளாட்டு போட்டு விற்கிறதுனால மட்டும் கிடையாதுங்க. அதுவும் மிகப்பெரிய ஒரு காரணம் தான். பட் அதை தாண்டி இன்னொரு மிகப்பெரிய ஒரு காரணம் இருக்குது. அது என்னன்னா climate சேஞ்ச், காலநிலை மாற்றம். வருஷம் ஃபுல்லாக பெய்ய வேண்டிய மழை ஒரு நாள்லையோ 2 நாளையோ பெஞ்சதுன்னா தண்ணி இப்படி தேங்கி நிற்காமல் என்ன ஆகும்? உலகத்திலே வறண்டு போன பாலைவனம்லாம் சஹாரா தான். அந்த சஹாராவில் வருஷம் ஃபுல்லாக பெய்ய வேண்டிய மழை ஒரு நாள்லையோ 2 நாளையோ பெஞ்சுட்டா என்ன ஆகும்? தண்ணி ஃபுல்லாக தேங்கி நிற்கும். இப்போ அப்படி தான் நிற்குது. இந்த இந்தியாவில் மிக முக்கியமான சிட்டி, மெட்ரோபாலிட்டன் சிட்டி, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அது இதுன்னு பல ஃபெசிலிட்டிஸ் இருக்க சிட்டி பெங்களூர். அந்த பெங்களூரில் போன வருஷம் என்னாச்சும் உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். கிரவுண்ட் வாட்டர் இல்லாமல் போனதுனால பல மக்கள் கஷ்டப்பட்டாங்க. கரெக்டாக? இப்போ வயநாட்டில் லேண்ட்ஸ்லைட். இவ்வளோ டெக்னாலஜி வச்சு இந்த உலகத்தை கொஞ்சம் கொஞ்சமாக அழிச்சிக்கிட்டு இருக்கீங்கல்ல, அதே டெக்னாலஜி வச்சு மக்களை காப்பாற்ற முடிஞ்சுதான்? இல்லை அதே டெக்னாலஜி வச்சு இவ்வளோ பெரிய ஒரு லேண்ட்ஸ்லைட் ஏற்படுதுன்னு முன்னாடியே கணிக்க முடிஞ்சுதான்? நேச்சர் இஸ் அன்பிரடிக்டபிள். இந்த கிரவுண்ட் வாட்டருக்கும் ஃப்ளட்டுக்கும் மிகப்பெரிய ரிலேஷன்ஷிப் இருக்குது. தட் இஸ் கால்ட் அன்பிளான்ட் அர்பனைசேஷன். இப்போ உங்கள் எல்லாருக்கும் சாப்பாடு, தண்ணி ரொம்பவே ஈஸியாக கிடச்சிருது. அதனால தான் நீங்கள் எல்லோரும் பெரிய கார் வாங்கணும், பெரிய வீடு கட்டணும், ஒரு நல்ல வேலைக்கு போகணும், கை நிறையா சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு ஓடிட்டுருக்கீங்க. ஆனால் இதுவே ஃப்யூச்சரில் இதே சாப்பாட்டுக்கும் தண்ணிக்கும் பஞ்சம் வரும். அப்போது நீங்கள் பெரிய கார் வாங்கணும், பெரிய வீடு கட்டணும், சைட்டு வாங்கணும்னு சொல்லிட்டு ஓட மாட்டீங்க. உங்களோட நோக்கம் முழுவதுமே அன்னைக்கான சாப்பாடும் தண்ணியும் கிடைக்கணும்னு தான் ஓடுவீங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் வருமானு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வர்றதுக்கு அதிகமான சான்சஸ் இருக்குது. அது உங்களுக்கும் தெரியும். இதுலேருந்து எப்படி மீண்டு வர்றதுன்னா அரசியல் புரிதல் வேணும். ஒவ்வொருத்தருக்கும் அரசியல் புரிதல் வேணும். மக்களுக்கு அரசியல் புரிதல் மட்டும் இல்லாமல் அரசியல்வாதிகளும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு மக்களுக்கு சேவை செய்யணும். சரி, நான் வந்த வேலை முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். எனக்கு வேறு வேலை இருக்குது, நான் கிளம்புறேன். ஒரு நிமிஷம். இருந்த ஜங்க் ஃபுட்டையும் மாயமாக்கிட்டீங்க. இப்போ சாப்பாட்டுக்கு நாங்கள் என்ன பண்ணுறது? போய் உங்கள் கிச்சனில் பாருங்கள், ஆரோக்கியமான சாப்பாடு இருக்கும். போயிட்டு வரேன்.